வணக்கம், வெல்கம் டு தி கண்ணன் எலக்ட்ரானிக்ஸ். நான் கண்ணன் டி. சுண்டு, நேற்று ஒரு போர்டு கொடுத்தேன், அதை ரெடி பண்ணிட்டு வந்துட்டியா? இல்லை பாஸ், நானும் விடிய ட்ரை பண்ணேன். மல்டிமீட்டரில் எல்லா பொருளோட ரீடிங்குமே கரெக்டாக தான் காட்டுது. வோல்டேஜ் மட்டும் ஒரு இடத்துல ட்ராப் ஆகுது. நானும் அதை எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனாலும் ரெடி பண்ண முடியல. அதை நீங்களே ரெடி பண்ணி கொடுங்க பாஸ், நான் தெரிஞ்சுக்கிறேன். சரிடா சுண்டு. சுண்டு, நான் கொடுத்த போர்டு இதுவா? ஆமாம் பாஸ், இதுதான். இந்த போர்டில் எப்படின்னா வோல்டேஜெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரியே பேசிக் வோல்டேஜெல்லாம் செக் பண்ணி பார்த்தேன், ட்ராப் ஆகுது. சரி விடுறா, நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் மல்டிமீட்டர் எடுத்துக்குவோம். மல்டிமீட்டரை வந்து டிசி மோடில் வச்சுக்கலாம், ஆட்டோமேட்டிக் மோடில் வைக்கலாம். இல்லைன்னா நான் இப்போ வந்து டிசி மோடில் வச்சுக்கிட்டேன், அந்த அக்யூரேட்டாக இருக்கும். பவர் ஆன் பண்ணிக்கிட்டேன். வோல்டேஜ் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் கெப்பாசிட்டரில் 450 வோல்ட்டு அந்த கெப்பாசிட்டர் இருக்குல்ல, அதில் பார்க்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா 330 வோல்ட்டு கரெக்டாக தான் இருக்குது. அடுத்து செகண்டரி சைடு 110 வோல்ட்டு இருக்கிற வேண்டிய இடத்துல 65 இருக்கணும். ஸ்டாண்ட் பை இருக்கிறப்ப இந்த மாடல் கிட்டில், பட்டர்ஃப்ளை கிட்டில் 65 இருக்கணும். ஆனால் வரல, ட்ராப் ஆகுது. அதுவும் இல்லாத வோல்டேஜ் வந்து ஸ்டாண்டர்டாக நிற்கல, வேரியேஷன் ஆகிட்டே இருக்குது. அதனால் மல்டிமீட்டர்லேயும் சொல்ல மாட்டேங்குது. அக்யூரேட் வோல்ட் இருந்ததுன்னா மல்டிமீட்டர்லேயே சொல்லும், ஆனால் அந்த மீட்டரில் இப்போ வந்து சொல்லலை. ஏன்னா வோல்ட் வந்து வேரியேஷன் ஆகிட்டே இருக்குது. அதுவும் இல்லாத ரொம்ப லோவாக இருக்குது. இதுதான் ஃபால்ட்டு. இதை தான் சுண்டு பார்க்க சொன்னேன். நைட்டு அவன் பார்த்துருக்கான், ஆனால் அவனுக்கு தெரியல. சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துருந்துருப்பான் போலக்குது. அதனால் அவனால் கண்டுபிடிக்க முடியல. இது எப்படின்ட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம பார்த்து ரெடி பண்ணலாம். பார்த்திங்கன்னா எல்லா வோல்ட்டுக்கிட்டேயும் அந்த வோல்ட்டு ட்ராப் ஆகி தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுவோம்னா, டயோடை ஃபஸ்ட்டு முதல்ல இந்த போர்டில் இருக்கிற பவர் செக்ஷனு, செகண்டரி செக்ஷன்லாம் டயோடை செக் பண்ணிக்கலாம். டயோடு மோடில் வச்சுக்குவோம் மல்டிமீட்டரை. டயோடு மோடில் செக்அப் பண்ணுறப்ப கிரவுண்டில் வந்து ரெட்டு தான் வைக்கணும், ரெட்டு ப்ரூஃப் தான் வைக்கணும். அதனால் நான் ரெட்டை வந்து கிரவுண்டில் வச்சுட்டு செக் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா 110 வோல்ட்டுக்கு இருந்த டயோடும் சரியாக தான் இருக்குது. அடுத்த 2 டயோடும் சரியாக தான் இருக்குது. அடுத்து இந்த டயோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே காட்டுது. ஏன்னா அது உங்களுக்கு வந்து கெப்பாசிட்டரில் வந்து பவர் ஸ்டோர் ஆகிருக்கும், அதாவது இருக்கும். அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் டிலே ஆகிட்டு காட்டும். இருந்தாலும் பொறுமையாக நீங்கள் ஒரு தடவைக்கு 2 தடவையாக செக் பண்ணி பாருங்கள். அந்த டயோடு நல்லா தான் இருக்குது. டயோடை அக்யூரேட்டாக செக் பண்ணோம்னா ஒரு சைடு ட்ரை பண்ணிவிட்டு செக் பண்ணால் தான் அக்யூரேட்டாக இருக்கும். இருந்தாலும் நாம் ஒன்றும் இல்லாத ட்ரை பண்ணிவிட்டு செக் பண்ண முடியாது. அதனால் போர்டுலேயே நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நம்ம மைண்டில் வந்து இந்த இடத்துல இவ்வளோ தான் ரீடிங் காட்டும் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இந்த மாடல் போர்டுனா இந்த மாதிரி தான் ரீடிங் காட்டும் அப்படிங்கிறத நம்ம மைண்ட்லேயே வச்சுக்கணும். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 2 ஜீனர் இருக்கும், அதையும் செக் பண்ணிக்கலாம். அந்த பக்கம் இருந்த டயோடு எல்லாமே நல்லா இருந்தது. எல்லா விட்டுக்கிட்டு இருந்த டயோடும் நல்லா தான் இருக்குது. இப்போ இங்கே இருக்கிற டயோடும் நல்லா தான் இருக்குது. இதுவும் நல்லா தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா C3807ன்னு ஒரு டிரான்சிஸ்டர் இருக்கும், அதை செக் பண்ணிக்கலாம். இது வந்து NPN டிரான்சிஸ்டரு. அதனால் பேஸில் வந்து ரெட்டை வச்சுக்கணும், ரெட்டு ப்ரூஃப் வச்சுட்டு செக் பண்ணணும். இப்போ நான் வந்து ராங்காக வச்சுட்டேன், எமிட்டரில் வச்சு செக் பண்ணேன். அதனால் சரியாக ரீடிங் வரல. இப்போ பேஸில் வச்சுக்கலாம். பேஸில் வச்சு செக் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ரீடிங் சரியாக தான் வருது, எதுவும் ராங் கிடையாது. அதே போல் பவர் டிரான்சிஸ்டரு இது பார்த்திங்கன்னா இப்போ நான் பேஸில் வச்சுட்டு மற்ற 2 பண்ணி டெஸ்ட் பண்ணுறேன். டெஸ்ட் பண்ணுறப்ப இதுவும் அக்யூரேட் வேல்யூ தான் வருது, இதுவும் எதுவும் ராங்காக வரல. இந்த இடத்துல ஒரு டயோடு இருக்கும், இந்த டயோடும் சரியாக தான் காட்டுது. இது PNP டிரான்சிஸ்டரு. அதனால் பேஸில் பிளாக் லீடு வச்சுட்டு தான் செக் பண்ணணும். இப்போ நான் ராங்காக செக் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் எந்த ரீடிங்கும் வரல. சுண்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நல்லா பார்த்துட்டு எதாக இருந்தாலும் கரெக்டாக டெஸ்ட் பண்ணி வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருக்காத, புரிஞ்சிக்க முடியாது, பொறுமையாக பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேஸில் பிளாக் லீடு வச்சுட்டு டெஸ்ட் பண்ணுறேன். அதுவும் அக்யூரேட்டான வேலையை தான் காட்டுது. இங்கே ஒரு 7.2 ஜீனர் ஒன்று இருக்கும், அதை டெஸ்ட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா அதுவும் கரெக்டாக தான் இருக்குது.
டயோடு மோடில் டயோடு டிரான்சிஸ்டரு இதெல்லாம் டெஸ்ட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. நம்ம இந்த மாதிரி ஃபால்ட்டுனா ஒரு பக்கமாக எதெல்லாம் ஃபால்ட்டு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் நம்ம கரெக்டாக டெஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல ஒரு என்பிஎன் டிரான்சிஸ்டர் இருக்குது, அதை வந்து பேஸில் வந்து ரெட்டை வச்சுட்டு டெஸ்ட் பண்ணுறேன். அந்த டிரான்சிஸ்டரும் நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து மோஸ்ட்லி சொன்ன மாதிரி எல்லா காம்பனன்ட்ஸுமே நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் இந்த செகண்டரி சைடு ஃபால்ட் இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நான் எக்ஸ்டர்னல் பவர் சப்ளை வச்சுருக்கேன், அதுக்கு தேவையான வோல்ட்டை கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்டரி சைடு கிரவுண்டு ஜாயின் பண்ணுறேன். பிளாக் ஒயர் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, அடுத்து ரெட் ஒயர் இது பார்த்தீங்கன்னா 110 வோல்ட்டு. அதுக்கடுத்து இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா 24 வோல்ட்டு. இது எதுக்குன்னா டிரைவர் வோல்ட்டு, ஹெச் அவுட்டுக்கு டிரைவர் வோல்ட்டு இது. அடுத்து கண்ட்ரோல் வோல்ட்டு ப்ளூ கலர் ஒயரு ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ வந்து பவரை, அதாவது இந்த எக்ஸ்டர்னல் பவர் சப்ளை ஆன் பண்ணிவிட்டு டிவி ஆன் ஆகுதான்னு பார்க்கலாம். ஆன் ஆச்சுன்னா செகண்டரி சைடு எந்த ஃபால்ட்டும் இல்லை, ப்ரைமரி சைடு தான் ஃபால்ட் இருக்கும், இல்லைனா அந்த கண்ட்ரோல் யூனிட்டில் எதாவது ஃபால்ட் இருக்கலாம். அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இந்த மெத்தட் நான் யூஸ் பண்ணுறேன். இது ஒரு ஷார்ட்கட் மெத்தடு, நீங்களே வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எக்ஸ்டர்னல் பவர் சப்ளை ரெடி பண்ணுறது எப்படின்னு இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா டிவி ஆன் ஆகுது. ஸோ செகண்டரி சைடு எந்த ஃபால்ட்டும் இல்லை, அதை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இருந்தால் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி சைடு இல்லைனா அந்த செகண்டரி சைடு இருக்கிற கண்ட்ரோல் யூனிட்டில் ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்கும். இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸ் மோடில் வச்சுக்கலாம். அதாவது முக்கியமான அந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூலாம் நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ப்ரைமரி சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ரெசிஸ்டன்ஸ்லாம் இருக்கும். அதோட அக்யூரேட் வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா ஒரு சைடு நம்ம பின்ன ட்ரை பண்ணிட்டு தான் செக் பண்ணோம். இருந்தாலும் நான் மைண்டில் வச்சுருக்கேன், இந்த இடத்துல உள்ள ஒரு ரீடிங் வரும்னு நான் மைண்டில் வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் அது ஒவ்வொன்றையும் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல 1K ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், கரெக்டாக தான் வேல்யூ காட்டுது, எதுவும் ராங் கிடையாது. இந்த இடத்துல 5.6 இருக்கும், ஆனால் இது வந்து போர்டில் அப்படியே இருக்கிறப்ப இந்த மாதிரி தான் ரீடிங் காட்டும், சரியாக தான் இருக்குது. இந்த சைடு எதுவும் ஃபால்ட்டு கிடையாது. அடுத்தது ப்ரீ செட்டை பார்க்கலாம். ப்ரீ செட்டு பார்த்தீங்கன்னா 120K அந்த மாதிரி காட்டுது. இது ராங்கான ரீடிங்கு. இது வந்து 2K இல்லைனா 5K ப்ரீ செட்டு தான் இருக்கும், ஆனால் ராங்காக காட்டுது. கீழே 2 ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, அதே தான் ஃபால்ட்டானு பார்க்கலாம். அதெல்லாம் எதுவுமே ஃபால்ட் இல்லை. எனக்கு டவுட் எப்படின்னா அந்த ப்ரீ செட்டில் தான் இருக்குது. ஏன்னா அது வந்து 2K இல்லைன்னா 5K அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ரீடிங் இருக்கணும். நார்மலான வோல்ட்டுனா 1K இருக்கணும், ஆனால் இந்த இடத்துல வந்து ரீடிங் அதிகமாக காட்டுது, 120Kக்கு மேலே காட்டுது. அதை ட்ரை பண்ணிக்கலாம், ப்ரீ செட்டை ட்ரை பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம் எதாவது ஃபால்ட் இருக்குமான்ட்டு. அதுக்கு விக் எடுத்துக்கலாம். விக்கில் பேஸ்ட்டை தடவிட்டு நீங்கள் அந்த பின்னு மேலே ஹீட் பண்ணிங்கன்னா அந்த இஎம்லாம் பார்த்தீங்கன்னா விக்கில் ஒட்டிக்கும். இப்போ ட்ரை பண்ணிட்டேன். இப்போ ரீடிங் பார்க்கலாம். ட்ரை பண்ண பின்னில் கொஞ்சம் பொறுமையாக நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரீடிங்குமே வரல. அதாவது போர்டோட அட்டாச்சில் இருக்கும்போது 120K அந்த மாதிரி காட்டுனுச்சு. இப்போ ட்ரை பண்ணிட்டேன், அதனால் எந்த ரீடிங்கும் காட்டலை. கன்ஃபார்மாக இந்த ப்ரீ செட்டு தான் ஃபால்ட்டு. இந்த மாதிரி டிஃபிகல்ட்டான இதெல்லாம் சிம்பிளாக தான் முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீ செட்டை ரிமூவ் பண்ணிட்டேன். இந்த ப்ரீ செட் என்கிட்ட இல்லை, அதனால் இப்போ நம்ம ப்ரீ செட்டில் என்ன வேல்யூ செட் பண்ணுவோம்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 1K தான் செட் பண்ணுவோம். அதனால் அந்த ப்ரீ செட் இல்லாதனால 1K ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு நம்ம அந்த இடத்துல அப்படியே, அதாவது அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, டிஃபால்ட்டாக 1Kன்னு நம்ம கொடுத்துக்கலாம். இது இப்போ இந்த மாதிரி கொடுக்குறப்ப அக்யூரேட் வோல்ட்டு 110 தான் வரும். இப்போ எல் அவுட்டுக்கு போகிற வோல்ட்டு பார்த்தீங்கன்னா 110 தான் வரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக தான் இருக்கும் வேல்யூ. இப்போ அதை கனெக்ஷன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் வச்சுட்டேன். இப்போ வந்து பின்னை கட் பண்ணிவிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த போர்டு ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் கன்ஃபார்மாக வேல்யூ ரேங்காக காட்டுனுச்சு.
இது மாதிரி ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கிறது பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம கரெக்டாக டெஸ்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம அந்த ஃபால்ட்டை கண்டுபிடிச்சிடலாம். நம்ம அது சரியாக ஃபாலோ பண்ணாமல் நம்ம எப்படின்ட்டு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு மைண்டில் ஏதாச்சும் நினச்சோம்னா கண்டிப்பாக அந்த போர்டை வந்து ரெடி பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக பார்த்தா மட்டும்தான் எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக ரெடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ க்ளீன் பண்ணிவிட்டேன் அந்த இடத்துல. இப்போ நம்ம வந்து பவர் ஆன் பண்ணிவிட்டு வோல்டேஜ் கரெக்டாக வருதான்னு பார்ப்போம். மல்டிமீட்டர் வந்து டிசி மோடில் வச்சுக்கலாம். டிசி மோடில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ரீடிங் பண்ணுறப்பெல்லாம் சரியாக வேல்யூ சொல்லாத இருந்தது மல்டிமீட்டரில். இப்போ பார்ப்போம் இது சொல்லுதான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 110 அதாவது 19 வோல்ட் இருக்குது, 109 வோல்ட் இருக்குது. இது சரியான வோல்ட்டு தான், போதுமானது தான். இதுவும் போதுமான வோல்ட்டு தான். 24 அது போல் 26 வருது, நோ ப்ராப்ளம். இதுவும் அக்யூரேட்டாக தான் இருக்குது. இதுவும் சரியாக தான் இருக்குது. சுண்டோ இப்போ தெரிஞ்சுக்கிட்டியா? இந்த மாதிரி பொறுமையாக டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஒரு போர்டை ரெடி பண்ண முடியும். டிஃபிகல்ட்டாக இருக்கிறத ரெடி பண்ணோம்னா பொறுமையாக பார்க்கணும், அப்போ தான் ரெடி பண்ண முடியும். நீ ஏதோ நைட்டு அவசரத்தில் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன், அதனால் ஒன்றால் ரெடி பண்ண முடியல. இப்போ ரெடி ஆகிடுச்சு, டிஸ்பிளேல தெரியுது. அதனால் நீ எந்த ஒரு போர்டை கொடுத்தாலும் இனிமேல் பொறுமையாக பாரு. இந்த வாட்டம் நீங்களும் சிஆர்டி டிவி பற்றி நிறையா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலில் சிஆர்டி டிவின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை ரெகுலராக பார்த்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.